நைட்டில் தூங்க போகும்போது தான் எனக்கு அதிகமாக இருமல் இருக்குது. படுத்தனா என்னால் இந்த இருமலை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. இருமி இருமி எனக்கு யூரின் போகிற அளவுக்கு வந்து பிரச்சனை வந்துடுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுவும் நைட்டில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது அப்படின்ட்டு. ஏன்னா தொண்டையில் வந்து ஒரு இரிட்டேஷனோட இந்த இருமல் இருக்கும். நீங்கள் தண்ணி குடித்தா கூட சரியாகாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் நீங்கள் 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகை எடுத்து நீங்கள் வெறும் வாணலில் வந்து நீங்கள் அதை வறுத்துட்டு கூடவே வந்து 2 டம்ளர் தண்ணி விட்டு காய்ச்சி ஒரு 1/2 டம்ளராக காய்ச்சி அதை நீங்கள் வந்து சிப் பை சிப்பாக வந்து குடிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த தொடர் இருமல் வந்து உங்களுக்கு சரியாயிடும். இல்லை எனக்கு வந்து அந்த காய்ச்சிற அளவுக்குலாம் எனக்கு டைம் இல்லை அப்படின்னா வந்து ஒரு 2 மிளகு அது கூட வந்து 4 அரிசி சேர்த்து நீங்கள் வாயில் போட்டு மென்று கொஞ்சம் கொஞ்சமாக அதனுடைய சாறு உள்ளே போகிற அளவுக்கு நீங்கள் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வாயிலே வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த சாறு உள்ளே போகும்போது தொண்டையில் இருக்கக்கூடிய இந்த இரிட்டேஷன் வந்து உங்களுக்கு கம்மியாகி சளியோட அளவும் வந்து குறைய ஆரம்பிச்சிடும்.